ஐஎஃப்பி டாப் லோட் வாஷிங் மிஷினு. கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னென்னா மிஷின்லேருந்து தண்ணி வெளியே போகலன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தாங்க. போயிட்டு செக் பண்ணி பார்த்ததில் பிசிபி போர்டில் கம்ப்ளைண்ட் ஆயிருந்தது. பிசிபி போர்டை எடுத்துகிட்டு போயிட்டு சர்வீஸ் பண்ணி போட்டதுக்கப்புறம் கரெக்டாக ஒர்க் ஆகுது. வாஷர் இன்சிஸ்பின் எல்லாமே ஒர்க் ஆகுது. தண்ணி வெளியே போகுது கரெக்டாக. இந்த மிஷின் எங்கே சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோன்னா மீஞ்சூர் ஏரியாவில் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எதனா சர்வீஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் கால் பண்ணுங்கள். சென்னையில் எங்கே இருந்தாலும் வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். செகண்ட் ஹேண்ட் வாஷிங் மிஷினும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது.